நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் லட்சுமணன். நான் புதுசாக வாழ்க்கையில் முன்னேறதுக்காக புதுசாக ஒரு கடை ஒன்று திறந்துருக்கேன். அது என்ன கடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிசிடிவி கேமரா ஃபிக்ஸிங், வீடுகளுக்கு, கடைகளுக்கு, அது போக ஊர், ஸ்கூல் எல்லா இடத்துக்குமே முக்கியமாக இப்போ நமக்கு தேவைப்படுறது சிசிடிவி கேமரா கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா நம்மளோட உலகம் அப்படி இருக்குது. இப்போ கண்டிப்பாக சிசிடிவி மாட்டினா மட்டும்தான் குற்றங்களை தடுக்க முடியுது. சரிங்களா? அதனால் புதுசாக சிசிடிவி கேமரா மாட்ட மாதிரி நான் ஒரு கடை ஒன்று, செக்யூரிட்டி சிஸ்டம் கடை பேர். சரிங்களா? என்னுடைய அடையாளம், என்னோட விசிட்டிங் கார்டு, என்னோட அடையாளம் ஏஎல்எம் செக்யூரிட்டி சிஸ்டம். எங்ககிட்ட இங்கே நல்ல தரமான கம்பெனிகள் கேமரா எந்த மாதிரி கம்பெனியெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா, ஹிக்விஷன், சிபி ப்ளஸ், தஹுவா, இந்த மாதிரி தரமான கம்பெனிகள் தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம எங்ககிட்ட மொத்த விலைக்கும் வாங்கிக்கலாம், சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். அது போக ஆர்டருக்கும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ ஆர்டருக்கு யாருக்கெல்லாம் பண்ணணும், நல்ல குறைஞ்ச விலையில் தரமான பொருட்கள் போட்டு நாங்கள் பண்ணி தருவோம். சிசிடிவி கேமரா மாட்டோம்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் உதவி எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் இந்த உதவி பண்ணால் மட்டுமே நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். தொழில் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எனக்கு நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். என்னோடய கடை எங்கே இருக்குது அப்படின்னா, என்னோடய நேமை நான் அறிமுகப்படுத்தினான்னு தெரியல. என்னோடய நேம் லட்சுமணன். ஊர் குருநாதபுரம். சரிங்களா? அது போக எங்ககிட்ட சிசிடிவி கேமரா மட்டும் இல்லை, எல்இடி போர்டு, இன்வெர்டர் கனெக்ஷன் எல்லாமே பண்ணி கொடுப்போம். நன்றி.